400 கிராம் அளவு அரிசி மாவு எடுத்துக்கிட்டு அது கூட 100 கிராம் அளவு உளுந்து பார்த்தீங்கன்னா நல்ல அரோமா ஸ்மெல் வர வரைக்கும் வறுத்து பொடி பண்ணி இந்த மாதிரி சலிச்சுக்கணும். இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவு பொட்டுக்களையும் வந்து நல்லா மிக்சியில் நுணுக்கி சலிச்சு எடுத்துக்கணும். இதில் வந்து எள்ளு வந்து தாராளமாகவே சேர்த்துக்கோங்க, உங்களுக்கு தேவையான அளவு தான். ஸோ இதில் வந்து 2 ஸ்பூன் அளவு பெருங்காயம், தூள் உப்பு இது எல்லாத்தையுமே வந்து நல்லா சேர்த்து ஒரு விஸ்க் இல்லைனா வந்து ஒரு கத்தி இது மாதிரி வச்சு நல்லா வந்து ராவாகவே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நல்ல சூடாக உள்ள எண்ணெய் வந்து ஒரு குழிக்கரண்டி அளவு வந்து எடுத்து இதில் சேர்த்துக்கிட்டு மறுபடியும் வந்து கை போடாமல் கரண்டியில் ஏதாவது வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தண்ணி ஊற்றி சப்பாத்தி மாவு எந்த பதத்துக்கு வந்து பிசைவோமோ அதே பதத்துக்கு வந்து பிசைஞ்சுக்கணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கரண்டி அகலமாக இருக்க மாதிரி எடுத்துக்கிட்டு இதில் நம்ம ரெகுலராக வந்து முறுக்கு சுற்றுற மாதிரி சுற்ற வேண்டியதான். அண்ட் இந்த மாதிரி ஓப்பனாக இருக்கிறத அப்படியே விட்டுறாமல் எடுத்து லைட்டாக வந்து இந்த மாதிரி லேசாக ஒரு ப்ரெஷ் கொடுங்க. அப்போ தான் வந்து ஓப்பன் ஆகாமல் இருக்கும். ஸோ அவ்வளோதான். முறுக்கு வந்து செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எடுத்து விடவே மாட்டீங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்றதை சொல்லுங்கள். வீடியோ மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.